ஆஸ்ட்ரோநாட்ஸ் முன்னாடிலாம் ஸ்பேஸ்க்கு போறப்ப ஏன் கன் எடுத்துட்டு போனாங்கன்னு தெரியுமா? அதுவும் குறிப்பா ரஷ்யன் காஸ்மோநாட்ஸ் தான் கன் எடுத்துட்டு போயிருக்காங்க. இது மத்த நாட்டு ஆஸ்ட்ரோநாட்ஸை போட்டு தள்ளவோ இல்ல ஏலியன் வந்தா அதை சுடுறதுக்கோ இல்ல. அது ஒன்றும் நார்மல் கன்லாம் கிடையாது. அது ஒரு ட்ரிபிள் பேரல்டு பிஸ்டல். அதுல அசால்ட் ரைஃபிள் புல்லட்டும், ஷார்ட் கன் புல்லட்டும், அப்புறம் ஒரு ஃபிளேர் கன் புல்லட்டையும் லோட் பண்ணிருப்பாங்க. சரி, ஏன் ஸ்பேஸ்க்கு கன் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா, ஸ்பேஸ்ல இருந்து திரும்ப பூமிக்கு வரப்ப அவங்க வர அந்த கேப்சியூல் ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியால தான் லேண்ட் ஆகும். அவங்கள ரெஸ்கியூ பண்ற வரைக்கும் அங்க இருக்க வைல்ட் அனிமல்ஸ் கிட்ட இருந்து சேஃபா இருக்கிறதுக்கு தான் கன்னையும் மற்ற சர்வைவல் கிட்டையும் எடுத்துட்டு போயிருக்காங்க.